ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ட்ரெண்டி சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பெப்பர் சிக்கன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் சிக்கன், ஆனியன், டொமேட்டோ, கிரீன் சில்லி, ஸ்பைசஸ், அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். வாங்க பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சம் நல்ல மிளகு, அப்புறம் ஜீரகம் ரெண்டையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் அந்த ஸ்பைசஸ், கொஞ்சம் சோம்பு ரெண்டையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் க்ரீன் சில்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வேகிறதுக்கு மூடி வச்சுக்கோங்க. நம்ம வறுத்து வச்ச ஜீரகமையும் மிளகையும் பவுடர் பண்ணிக்கோங்க. மூடியை ஓப்பன் பண்ணி வதங்கிட்டான்னு பார்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோவையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். அப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைம் நம்ம வாஷ் பண்ணியிருக்க சிக்கனையும் அதில் ஆட் பண்ணலாம். இப்போது சிக்கனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கனில் மசாலா ஃபுல்லாக இறங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் வேகிறதுக்கு மூடி போட்டுக்கோங்க. மறுபடியும் சிக்கனை நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த டைம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரையும் போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா கொதி வந்துடும். அப்போது மறுபடியும் லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. எடுத்து இந்த டைம் தேவையான அளவு உப்பு எவ்வளவோ அந்த 3 பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் சிக்கன் நல்லா கெட்டியாகிற மாதிரி ஆயிரும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா கெட்டியாகிறது வரைக்கும் நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இந்த டைம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தலையை போட்டுக்கலாம். மல்லித்தலை ஆட் பண்ணதுக்கப்புறமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ட்ரை ஆகிறது வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிட்டு. உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரெண்டி சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.